माधुर्य लीला गुणरूपनाम्नां प्रदीक्षणा स्वादनलोलुपस्य वन्दे गुरु श्री चरणारविन्दं निकुञ्चयूनोरधिकेलिसेद्यै या निवेर्युक्तिरभेक्षणीया तत्रादिदाक्ष्यातदिवल्लभस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् साक्षादरिद्रेण समस्तशास्त्रैः उक्तस्तदा भाव्यदेव सद्दि हिन्दुप्रभोर्य प्रियैव तस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम् यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादान्नगदीकुतोऽपि ध्यायन्स्तुवं तस्य यक्षश्रीसन्ध्यं वन्दे गुरु श्री चरणारविन्दम् संसारदावानलनोदलोका प्राणाय कारुण्यकनकनत्वं प्राप्तस्य कल्याणगुणार्णवस्य वन्दे गुरु श्री चरणारविन्दं वन्दे गुरु श्री चरणारविन्दं वन्दे गुरु श्री चरणारविन्दं। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया साक्षुरुन्मीलितमेन तस्मै श्रीगुरवे नमः। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी। कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नम पंकजनाभाय नम पंकजमालिने नम पंकजनेत्राय नमस्ते पंकज आंग्रेये। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மூன்றாவது கேண்டோ அத்தியாயம் வந்து 17 இது வந்து ஸ்லோகம் வந்து 12வது ஸ்லோகம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து மொழிபெயர்ப்பு பொருளுரை மாத்திரம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். நேத்து யாரெல்லாம் படிச்சல அவளுக்கு மத்தவாளுக்கு வந்து வழியை கொடுத்துட்டு மத்தவ வந்து யாரெல்லாம் வந்து பண்ணமோ உடனே நீங்க வந்து படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா நேத்து வந்து உங்களால படிக்க சொல்ல முடியல, ஏன்னா என்கிட்ட வந்து டெக்ஸ்ட் இல்லாதனால. ஸோ இன்னைக்கு வந்து அந்த டெக்ஸ்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. அதனால யாரெல்லாம் நேத்து படிக்கலையோ அவள்லாம் வந்து இன்னைக்கு வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ நேத்து வரைக்கும் என்ன பார்த்தோன்றது யாராவது சொல்ல முடியுமா? யாராவது ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த கலிபுருஷனை பத்தி சொன்னாரு. அதாவது பரிச்சித்து மகாராஜா சொன்னாரு, தன்னுடைய நாட்டுல வந்து மக்கள் சுபிக்ஷமா இருக்கிறதுனால கலிபுருஷனுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறார். ஆனாலும் அவர் வந்து ஆதிக்கம் செலுத்துறதுனால அந்த கலிபுருஷனை எப்படியாச்சும் விரட்டிடணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு வந்து ஒரு 4 இடங்களை கொடுக்கறாரு. அதுல வந்து அவர் அந்த கலிபுருஷன் வந்து அந்த பசுவோட 3 கால்களையும் வெட்டிடுறாரு. இத பார்த்ததையுமே பரீட்சித்து ராஜாவுக்கு மிகவும் வருத்தம்
ஏற்படுது. நம்ம நாட்டுல இப்படி எல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் ஏன் இப்படி எல்லாம் செய்யறீங்க அப்படி எல்லாம் கேக்குறாரு. ரொம்ப நல்லா சொல்லுங்க மாதாஜி. ஸோ இங்க வந்து இந்த நம்ம வந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தது என்ன அப்படின்னா, கலி வந்து இந்த எருதியுமையும் பசுவையும் வந்து அடிக்கிறத பார்த்த உடனே பரீட்சித் மகாராஜாக்கு ரொம்ப வருத்தமா போயிடுது. அவர்கிட்ட வந்து யாரு என்ன எதுன்னு கேட்கிறாரு. முதல்ல வந்து எருதியும் பசுவையும் யாருன்னு கேட்கிறாரு. எருதும் பசுவும் யாரு? தர்மதேவதையும் பூமாதேவியும். பூமியும் வந்து எருது வந்து தர்ம தேவதை, பசு வந்து பூமாதேவி. ஸோ இவங்க 2 பேருக்கும் வந்து ஹூஆரியும் கேட்டோட அவங்க வந்து பதில் வந்து சொன்னாங்க. அடுத்தது வந்து இவர்கிட்ட வந்து கேக்குறாரு கலி கிட்ட, நீ வந்து இந்த மாதிரி நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிய, நீ வந்து யாரு, நீ ராஜாவா இருக்க மாட்ட அப்படின்றது தெரியும். ஏன்னா ராஜாவா இருக்கியே, ராஜாவா இருக்க மாட்டேன்னு வந்து டெஃபினட்டா வந்து சொல்றாரு பரீட்சித் மகாராஜா. அவர்தான் ஒரு ராஜா. அப்புறம் மேலும் அவரை வந்து அந்த மாதிரி உடை அணிஞ்சிருந்தா அவரை ராஜான்னு சொல்லலாம். ஆனா அவரை உடைகள் வந்து வேற விதமா இருந்தது. பசுமாடு யாரோ சொல்ல வந்தீங்க? பசுமாடு வந்து பழி வாங்குறாங்கன்னா ராஜாவை இருக்கவே முடியாது 100%. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனால இவர் வெகுண்டு எழுறாரு பரீட்சித். சொல்லுங்க பிரபுஜி. அதான் முக்கியமான சமாச்சாரம் அதான் மாதாஜி. அவங்க வந்து தாய்க்கு சமமா இருக்கக்கூடிய ஒரு இதை வந்து பசு வந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ராஜாவுக்கு. அவர் ராஜா இல்லைன்றது தெரியுது. அதனால்தான் அவர் வந்து கேக்குறாரு. இன்னைக்கு நம்ம வந்து 12வது இதை வந்து பார்க்கலாம். லெஃப்ட் சைட்ல வந்து உங்களுக்கு வந்து மொழிபெயர்ப்பு இருக்கு. யார் படிக்கிறீங்க? ஜெயமகாலட்சுமி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்றீங்க, படிங்க மாதாஜி. மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே நிமிஷம். மொழிபெயர்ப்பு மட்டுமா? மொழிபெயர்ப்பு பொருளுரை ரெண்டுமே லெஃப்ட்ல இருக்கிறதா? லெஃப்ட்ல இருக்கிறதாம்மா. அவர் பரீட்சித் மகாராஜ் எருதிடம் திரும்ப திரும்ப பின்வருமாறு கேள்விகள் கேட்டார். சுரபையின் மகனே, உன்னுடைய 3 கால்களை துண்டித்தவன் யார்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் அரசர்களின் ராஜ்யத்தில் உன்னை போல் இவ்வளவு மகிழ்ச்சியற்றவர் ஒருவரும் இல்லை. பொருளுரை உண்டா மாதாஜி? பொருளுரை உண்டு மாதாஜி, படிங்க. பொருளுரை. எல்லா நாட்டு அரசர்களும் அல்லது நிர்வாக தலைவர்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சட்டங்களை பொதுவாக பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் அறிந்து அதற்கேற்ப செயல்பட வேண்டும். இதனால் மனித வாழ்வின் நோக்கத்தை அவர்களால் நிறைவேற்ற முடியும். பௌதிக சூழ்நிலைகளால் விளையும் எல்லா துன்பங்களுக்கும் ஒரு முடிவு கட்டுவதே அந்த நோக்கமாகும். ஸ்ரீ கிருஷ்ணரின் சட்டங்களை அறிந்தவரால் சிரமமின்றி இம்முடிவை அடைய இயலும். பகவானின் சட்டங்களை பற்றி நாம் பகவத்கீதையில் சுருக்கமாக புரிந்து கொள்ளலாம். அதே சட்டங்கள் ஸ்ரீமத் பாகவதத்தில் மேலும் விவரிக்கப்படுகின்றன. ஸ்ரீ கிருஷ்ணரின் சட்டங்களை பின்பற்றும் ஒரு நாட்டில் மகிழ்ச்சியற்றவர் ஒருவரும் இல்லை. இத்தகைய சட்டங்கள் பின்பற்றாத ஓரிடத்தில் முதல் அறிகுறியாக இருப்பது என்னவென்றால் மத பிரதிநிதியின் 3 கால்கள் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன. இதனால் எல்லா துன்பங்களும் பின்தொடர்கின்றன. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் நேரடியாக இங்கு தோன்றுகின்ற பொழுது அவரது சட்டங்கள் நன்கு பின்பற்றப்பட்டன. ஆனால் அவர் இல்லாத இச்சமயத்தில் அச்சட்டங்கள் எல்லாம் ஸ்ரீமத் பாகவதத்தின் பக்கங்களில் அளிக்கப்பட்டுள்ளன. இந்த ஸ்ரீமத் பாகவதம் தலைமை பதவியில் இருந்தும் ஆன்மீக விஷயத்தில் குருடர்களாக இருப்பவர் இந்நூல் வழிகாட்டி அமையும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல வந்து சாராம்சம் என்ன அப்படின்றாங்க, பகவானோடைய என்னெல்லாம் சட்டங்கள் இருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த துன்பமும் வந்து வராது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யாரெல்லாம் அது வந்து ஃபாலோ பண்ணலையோ அப்போ அந்த நாட்டுக்கு வந்து துன்பம் தான் வரும் அப்படின்ட்டு வந்து. சோ இங்க வந்து ஒரு அரசனுடைய கடமை என்ன அப்படின்னா எல்லா சட்டத்திட்டங்களையும் பகவானால் இயற்றப்பட்ட அந்த சட்டத்திட்டங்கள் அத்தனையும் வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த சட்டத்திட்டங்கள் எங்க கொடுத்திருக்கு அப்படின்னா பகவத்கீதையில சுருக்கமா வந்து கொடுத்திருக்கு. அதேதான் வந்து பாகவதத்திலேயே வந்து இதை வந்து சொல்லி. ஸோ சட்டத்திட்டங்கள்னா என்ன, நம்ம வந்து 4வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லையா, ஒரு என்ன நம்ம அந்த பிக்சர் கூட நான் வந்து சொல்றேன். நான் உங்களுக்கு ஒரு பெரிய வாத்து போறது, பின்னாடியே வந்து எல்லா குட்டி வாத்தும் போறது.
18 நாள் கிளாஸ்ல வந்து இது வந்து பார்த்திருக்கோம். லெவல் 2ல கூட பார்த்திருக்கோம். என்ன இதுன்னு சொல்ல முடியுமா? அரசனாக இருக்கக்கூடியவர் அரசனா இருக்கிறவன் என்ன கடைபிடிக்கிறானோ அதையே தான் மக்கள்லாம் கடைபிடிப்பாங்க. அதனால வந்து அரசர் வந்து நல்ல வழியில போகணும், மக்களுக்கு வழிகாட்டியா இருக்கணுங்கிறத பகவான் சொல்லி இருக்கிறாரு. மேலும் வந்து வர்ணாசிர தர்மம்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. 4 வர்ணத்தினர்களுக்கும் அவங்களுக்குன்னு தர்மங்கள்லாம் இருக்குது. அந்தந்த தர்மத்தை அவங்கவுங்க கடைபிடிக்கணும். இப்ப இந்த காலத்துல வர்ணாசிரமம் இல்லைன்னாலும் ஒவ்வொரு மனிதனுக்குமே அந்த வர்ணாசிரமம் பொருந்துது. ஒவ்வொரு காலகட்டத்துல அவன் ஒவ்வொரு வர்ணத்துல இருக்கிறான். இருந்தாலும் அந்த எல்லா தர்மங்களையும் கடைபிடிக்க வேணுங்கிறது ரொம்ப அவசியம்னு பகவான் சொல்லியிருக்கிறார். இதுதான் வந்து சட்டம். யதாராஜா தத்தா பிரஜா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ராஜா எவ்வழியோ அதேதான் வந்து மக்களும் அவ்வழி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனால்தான் ஒரு ராஜாவா இருக்கக்கூடியவர் வந்து முன் உதாரணமாக இருக்க வேண்டும். அதே அர்ஜுனனுக்கும் அதுதான் வந்து சொல்றாரு. நீ வந்து சத்திரியனாக பிறந்து விட்டாய், அதனால உன்னோட கடமையை வந்து தவறாம நீ வந்து பண்ணணும். அதுல இருந்து சற்றும் விலகினா அப்படின்னா நீ வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியாது. மக்கள்லாம் ஒன்னா வந்து ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்ட்டு வந்து அதுதான் இந்த வந்து ரோல் மாடல் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து என்ன துண்டிக்கப்பட்டது அப்படின்னா இந்த கால்கள் வந்து 3 கால்கள் வந்து துண்டிக்கப்பட்டது. அந்த ஒரு கால்லயே வந்து அந்த எருது வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் இங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து 13வது ஹரே கிருஷ்ண ரைட் சைட்ல மல்லிகா மாதாஜி ரைஸ் பண்ணிருக்காள். மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எருதே, நீ குற்றமற்றவனாயும் முற்றிலும் நேர்மையுடையவனாயும் இருக்கிறாய். எனவே உனக்கு சர்வ நன்மையும் உண்டாகட்டும். உன்னை அங்கவீனப்படுத்தி பிரதாவின் புத்திரர்களுக்கு இழுக்கை உண்டாக்கியவன் யார் என்று தயவு செய்து சொல். பொருளுரை: மகாராஜா ராமச்சந்திரரின் ஆட்சியையும் அவரது அடிச்சுவடுகளையும் பின்பற்றிய பாண்டவர்களையும் அவர்களது வம்சத்தினை போன்றவர்களையும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. ஏனெனில் அவர்களது ராஜ்யத்தில் ஒரு பாவமும் அறியாது நேர்மையுள்ள ஜீவராசிகள் ஒருபோதும் துன்பத்திற்கு உள்ளானதில்லை. எருதும் பசுவும் சிறிதும் குற்றமற்ற ஜீவன்களின் செல்லமாகும். ஏனெனில் இம்மிருகங்களின் சாணமும் கோஜலமும் கூட மனித சமூகத்தின் நன்மைக்காக பயன்படுத்தப்பட்டன. பரீட்சித் மகாராஜனை போன்ற பக்தர்களின் வம்சத்தினர்கள் தங்களது நற்பெயரை இழக்க அஞ்சினர். ஆனால் இன்றைய தலைவர்கள் இத்தகைய குற்றமற்ற மிருகங்களை கொல்லவும் அஞ்சவில்லை. இதில்தான் முன்பிருந்த அரசர்களின் ஆட்சியிலும் பகவானின் சட்டங்களை அறியாத பொறுப்பற்ற இன்றைய தலைவர்களின் ஆட்சியிலும் வேறுபாடு காணப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் இங்க ஏன் வந்து எல்லாருமே வந்து ராமராஜ்யம் வேணும் அப்படின்ட்டு சொல்றாங்க அப்படின்னா, ராமர் வந்து இம்மி அளவு கூட வந்து அவர் வந்து மக்களுக்காக தான் வந்து இருந்தாரு ஒழிய மக்கள் சுகப்படலை அப்படின்னா அவர் வந்து அந்த இதுவே வந்து ஃபாலோ பண்ணவே மாட்டாரு. சோ அதுதான் வந்து இங்க வந்து சொல்றது. மக்கள் வந்து துன்புற்றார்கள் அப்படின்னா அதுக்கு என்ன ரீசனோ அதை வந்து அவர் வந்து நிறைவேற்றுவாருதான் அவருடைய ஆட்சியில இருந்தது அப்படின்னு. அப்பேற்பட்ட ஒரு இது வந்து இது சொல்ல முடியுமா? மக்கள் வந்து இது மாதிரி சொல்லிட்டாங்க, அதனால அவர் அப்படி நடந்தார். சீதா பிராட்டிய வந்து சந்தேகப்பட்டதுனால சந்தேகப்பட்டு அவன் வந்து கற்புக்கு இழுக்கு பேசுனதுனால அவர் அதை ப்ரூவ் பண்றதுக்காக அக்னி பிரவேசம் பண்ண சொல்றாரு. அதுக்கப்புறம் பூமிக்குள்ள போயிடுவாங்க. இல்ல மாதாஜி வந்து வந்தாச்சு இங்க வந்து இதெல்லாம் பண்ணியாச்சு, பட்டாபிஷேகம்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ராமர் வந்து உலா வரும்போது என்ன காட்டுல கொண்டு போய் விட சொல்றாரு மாதாஜி. ராமர் உலா வரும்போது யாரோ சில பேர் பேசுறாங்க. சொல்லுங்க பிரபுஜி. டோபி குடும்பத்துல வந்து சமாதானம் பண்றாங்க. ஏன்பா அவன் பொண்டாட்டி எடுத்து வச்சுக்கிறது தானே, ஏன் என்னத்துக்கு பிரச்சனை அப்படின்னு பண்ணுவையோ. நான் வந்து ராமன் இல்லையா, எவனோ இட்டுன்னு போந்தா கொண்டாந்து வச்சுக்கிறதுக்கு, வேணான்னா வேணாதான் அப்படின்னு பேசும்போது அவர் காதுல அது விழுது. அதுக்கு பிறகுதான் வந்து லக்ஷ்மணனை கூப்பிட்டு விட்டுட்டு வந்துருன்னு சொல்றது. ஹரே கிருஷ்ணா. லக்ஷ்மணனை கூப்பிட்டு அவர் வந்து சொல்றாரு, லக்ஷ்மணா நீ வந்து சீதா தேவி வந்து நிறைய ரிஷிகளுக்கு முனிவர்களுக்கு எல்லாம் தானம் எல்லாம் பண்ணணும்னு சொல்றான், அதனால நீ அவளை கூட்டிட்டு போயிட்டு காட்டுல விட்டுட்டு வா அப்படின்ட்டு அவருக்கு வந்து இது ஒரு பெரிய பாதகம் இல்லையா. நம்ம சீதா தேவி வந்து நிறைய மாத கர்ப்பிணியா இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம வந்து
விடக்கூடாது அண்ணா, நீங்க வந்து யோசிங்க அப்படின்னு. இல்ல இல்ல நான் ரொம்ப யோசிச்சுட்டேன். யார் ஐ திங்க் பிரேமா மத்தாஜி உங்களோட இது கம்மி மியூட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க வந்து சொல்லும் போது லக்ஷ்மணர் வந்து தேர்ல வந்து கூட்டின்னு போறாரு. தேர்ல வந்து கூட்டின்னு போகும்போது அவரு சீதாதேவி வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க அவங்க. என்ன அப்படின்னா சுற்றுப்புறம் எல்லாமே வந்து பாத்துட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லா பூத்து கொலுங்கிறது, காட்டு வழியா போகும்போது என்ன ஒரு பிளசண்டா இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லிட்டே வந்து போறாங்க. இப்ப லக்ஷ்மணர் இது பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்றாங்க, ஏன் லக்ஷ்மணா நீ வந்து ஒண்ணுமே பேச மாட்டேன்ற, நீ வந்து என்னோட முகமே வந்து இதுவா இல்லையே, ஏன் அந்த மாதிரி வருத்தமா இருக்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, சாதாரணமா தான் இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொன்னேன். ஏன்னா உள்ளுக்குள்ள வந்து சீதாதேவிக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. அவரை போய் விட்டுட்டு வரப்போறாங்க அப்படின்றது தெரியவே தெரியாது. லக்ஷ்மணருக்கு மாத்திரம்தான் அது வந்து தெரியும். ஸோ ஒரு ஒரு இது இந்த கரை ஓரம், கங்கை கரை ஓரம் வந்த உடனே தேரை நிறுத்துறாரு. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து காமிச்சிட்டு அவங்க வந்து லக்ஷ்மணர் வந்து சொல்றா, மன்னிச்சிடுங்க தாயே, வந்து எனக்கு வந்து கட்டளை, அரசரோட கட்டளை இதுதான், வந்து நீங்க வந்து உங்களை வந்து இங்கேயே விட்டுட்டு வரும்படி அரசர் வந்து சொன்னாரு அப்படின்னு. சீதாவதி வந்து எனக்கு என்ன என்ன நான் என்ன பண்ணேன், என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியவே இல்லை, ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை, என்ன இப்படி நடுக்காட்டுல விட்டுட்டு போறீங்களே, என்னன்னு எனக்கு புரியவே இல்லையே, என்ன இதுக்கு சொல்லு லக்ஷ்மணா அப்படின்னு சொல்றதுக்குள்ள லக்ஷ்மணர் வந்து கிளம்பி வந்துட்டாரு. ஏன்னா சீதாதேவியோட முகத்தை வந்து பாக்குறதுக்கு கூட அவருக்கு வந்து தெம்பு இல்லை. ஸோ இது சொல்லிட்டே இருந்து அப்படியே சீதாதேவி வந்து நிறை மாத கர்ப்பிணியா இருக்கக்கூடிய அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. அந்த வழியா வந்து வால்மீகி முனிவர் அப்புறம் வந்து அவருடைய சீடர்கள்ல அதை பார்த்துட்டு சீதாதேவிய வந்து தன்னுடைய இதுக்கு வந்து எடுத்துட்டு போறாங்க, குடிலுக்கு வந்து எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து எல்லா சிஸ்டர் எல்லாமே வந்து பண்றாங்க. சோ சீதாதேவி வந்து அப்படியே வந்து அந்த இதுலயே வந்து அவங்க இருந்துடுறாங்க, ராமநாமத்திலேயே வந்து இருந்துடுறாங்க. இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பிரசவம் வந்து வருது, 2 குழந்தைகள் வந்து பிறக்கின்றார்கள். அப்புறம் வந்து இந்த 2 குழந்தைகளும் என்ன பண்றாங்க, வளர்ந்து பெரியவர் ஆயிட்ட அப்புறம் அவங்க எல்லாமே வந்து சொல்லித்தராங்க சீதாதேவி. உன்னுடைய அப்பா யாரு, அப்ப அம்மா நானு, அப்பா யாரு எல்லாமே வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு அப்புறமா வந்து ஆனா யாரு வந்து நீ எப்ப யாரையாவது மீட் பண்ண அப்படின்னா, யாராவது உன்னை சந்திச்சாங்க அப்படின்னா, நீ யாரு, உன்னோட அப்பா அம்மா யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒருபோதும் உன் அப்பா யாரு அம்மா யாரு அப்படின்றது சொல்லவே கூடாது. நீ என்ன சொல்லணும் அப்படின்னா, நான் வால்மீகி முனிவரோட சிஷ்யர்கள் அப்படின்ட்டு மாத்திரம் சொன்னா போதும் அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது அந்த பசங்களுக்கா ரொம்ப வருத்தம். என்னடாவது நம்மளுக்கு அப்பா தெரிஞ்சும் நம்மளால போய் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம். ஸோ இப்படியே வந்து அவங்க வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லி அவருடைய இதை வந்து சொல்றாங்க, அவருடைய புகழாரங்கள், அவருடைய குளோரியஸ் பாஸ்ட் இதை பத்தி எல்லாம் வந்து சொல்றாங்க, அவருடைய பாஸ்ட் டைம்ஸ் எல்லாமே வந்து பசங்க வந்து அப்படியே பாடிட்டே வந்து போறாங்க. ஸோ ஒரு தடவை வந்து அயோத்திக்கு அந்த பசங்க வந்து வீதியில எல்லாம் பாடிட்டு இருக்கும் போது அவர் வந்து இவர் வந்து கேக்குறாரு, பரதர் வந்து பார்த்துட்டு, நீ இப்ப நீங்க இங்க 2 மாளிகைக்கு வாயேன் அப்படின்ட்டு வந்து கூட்டின்னு வர்றாரு. ராமருக்கு அந்த பசங்களை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சு போயிடுது. நீ என்னோட இதே பாடுறியா, என்னோட இது பாடுறியா, நீ யாரு, உன்னோட அப்பா யாரு, உங்க அம்மா யாரு அப்படின்னு உடனே பசங்களுக்கு அப்படியே துக்கம் வந்து தொண்டை அடைக்கிறது. அப்படியே வந்து சொல்ல வராங்க. அப்புறம் வந்து அம்மாக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டோமே அதனால சொல்லக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப வந்து தன்னையே ஆசுவாசப்படுத்திட்டு, நாங்க 2 பேரும் வந்து வால்மீகி முனிவரோட குழந்தை இது சிஷ்யர்கள் அப்படின்ட்டு வந்து சொன்ன உடனே, ஓ வால்மீகி முனிவரோட சிஷ்யர்களா நீங்க, நீங்க அவர் வால்மீகி முனிவர் வந்து என்னுடைய வந்து குரு ஆயிடுத்த, அப்ப நிச்சயம் வந்து நீங்க நல்லாதான் இது பண்ணுங்க. எனக்கு ஒரு பாட்டு மாத்திரம் பாடுறீங்களா அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது, அப்போ பரதன் வந்து சொல்றான், ஆல்ரெடி டைம் ஆயிடுதுன்னா அந்த பசங்க வந்து காட்டுக்கு போயிட்டு குடிலுக்கு போனோம், நாளைக்கு வேணா நான் வர சொல்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ பசங்க வந்து அப்பாவை பாத்துட்டுங்க அந்த விடைபெற முடியாம அப்படியே வந்து திரும்பி திரும்பி பார்த்துட்டே போறது. இப்ப ராமர் வந்து கூப்பிடுறாரு, இங்க வா திருப்பி வா அப்படின்ட்டு சொல்றாரு. 2 ஓடி வருதுங்க, எனக்கு ஒரே ஒரு பாட்டு பாடுறியா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சரி ஒரு பாட்டு பாடுறதுங்க, அப்பா வந்து இன்னொரு பாடுறியா அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது பரத சொல்றா, அண்ணா டைம் ஆயிடுது அண்ணா அப்படின்னு. சரி சரி நாளைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லி இந்த வந்து பசங்க வந்து பாடும்போது அவருக்கு ரொம்ப வந்து நெகிழ்ச்சி ஆயிடுது. அப்போ மக்கள் இவங்க கிட்ட எல்லாம் கேக்குறாங்க, மக்கள் கிட்ட மாத்திரம் இல்ல, தன்னுடைய மாளிகையில இருக்கிற எல்லாத்தையுமே வந்து கேக்குறாங்க, நான் சீதா தேவி ஒன்னா வர சொல்லிட்டேம்மா, இங்க நான் பண்ணினது தப்புன்னு நினைக்கிறேன், நான் உணர்றேன்,
சீதாதேவி ஒன்னா வர சொல்லட்டமா அப்படின்னு. அப்ப ராணிமார்கள் அப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய மந்திரிகள் எல்லாருமே உங்களை நாங்க யாருமே அவங்க சீதாதேவியை போக சொல்லலையே, உன்னோட முடிவுதான், நீங்களே வந்து முடிவு பண்ணிட்டு இப்ப நீங்களே வான்னு சொல்லும் போது எங்களுக்கு ஒன்னும் ஆட்சேபம் எதுவுமே இல்லை, அவங்க வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். சீதாதேவி வரா அப்படின்னு உடனே எல்லாருமே வந்து குதூகலமாயி அங்க வந்து உள்ள வராங்க. ஃபர்ஸ்ட் வந்து வால்மீகி முனிவர் அப்புறம் வந்து அவருடைய சீடர்கள் எல்லாருமே வராங்க. இந்த பசங்க 2 பேரும் வராங்க. பசங்க முன்னாடி வந்துட்டு அப்புறம் கடைசியா வந்து சீதாதேவி வந்து குனிந்த தலை நிமிராம அப்படியே வராங்க. ஸோ வந்துட்டு சீதாதேவிய வந்து கூப்பிடுறாங்க ராமர், நீ வந்து என்னோட பக்கத்துல உட்காரு, என்னோட அரியணையில உட்காரு அப்படின்ன போது சீதாதேவி வந்து அவருடைய காலை வந்து பாக்குறாரு. பகவானுடைய காலை தான் வந்து ஒரு பாக்குறாரு. பார்த்துட்டு ஹரே கிருஷ்ணா மாதாஜி ராஜசூய யாகம் பண்ணும்போதுதான் இதெல்லாம் நடக்குது. அவரே வந்து சண்டை போடும் போதுதான் காட்டுல வந்து அவங்க பசங்க கிட்ட நடந்துதான் அதுக்கு பிறகுதான் இட்டுன்னு வராங்க. அவங்க வந்து பாட வராங்க. ராஜசூய ஆகும்போது அவங்களுக்கு தெரியாது, தன்னுடைய அப்பான்னு தெரியாது. போய் கட்டி வச்சிருவாங்க இந்த பசங்க. ஆமா, பசங்க 2 பேரும் யாகத்துல குதிரைய கட்டி வச்சுட்டு விடமாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்புறம்தான் அந்த இது அப்புறம்தான் வந்து அவங்களுக்கு வந்து தன்னுடைய அப்பா யாருன்றத சீதாதேவி வந்து சொல்றாங்க. அது வரைக்கும் சொல்லல. அவங்க பாத்துடுறாங்க ராமர் தான் வந்து இது ஃபைட் பண்றாரு எல்லாம் பாத்துடுறாங்க. ஆனா வந்து இது சொல்லவே இல்லை, நான் அப்பா யாரு. நான் அதுக்கப்புறம் தான் கூப்பிட்டு வந்து அப்பா யாரு அப்படின்றது அவங்க கிட்ட வந்து சொல்றாங்க. ஏன்னா அப்பா அவருன்னு தெரிஞ்சுதானா நிச்சயம் வந்து அவங்க வந்து ஃபைட் பண்ண மாட்டாங்க பசங்க. அதனால அப்புறம் வந்து வால்மீகி முனிவர் தான் அனுப்புறாரு, நீ போய் மக்களுக்கு போய் சொல்லிட்டு வா அப்படின்னு. ராமருடைய ராம ராஜ்யம்னா என்ன, அவருடைய வந்து புகழாரங்களை நீங்க போய் பாடிட்டு வாங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அவருடைய கதையை வந்து எல்லாருக்கும் வந்து சொல்லுங்க. சின்ன வயசுல இருந்து குழந்தையில இருந்து எப்படி வளர்ந்தாரு, எப்படி வந்து இவ்வளவு பெரிய மன்னராக ஆனாரு அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லும் போதுதான் வந்து இந்த மாதிரி வந்து இந்த அவருக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆயிடுறாரு. நான் என்ன தான் பண்ண தப்பு அப்படின்ற மாதிரி நினைச்சு அவர் வந்து சீதாதேவி வர சொல்றாங்க. சீதாதேவி வந்து ஒரு காலை பார்த்துதான் வந்து பேசுறாங்க. ராமரோட முகத்தை கூட பார்க்காம காலை பார்த்து வந்து பேசுறாங்க. ராமா, நான் வந்து என்ன தப்பு பண்ணேன், இந்த ஒரு 12 வருடங்களா வந்து என்னோட பசங்களையும் நான் வச்சுட்டு அவங்க முழுக்க முழுக்க உன்னுடைய நாமத்தான் வந்து நான் வந்து சொல்லிட்டே இருந்தேன். அந்த உங்களை தவிர நான் எதுவுமே வந்து நினைக்கல அப்படின்ட்டு வந்து சொல்லி இப்போ அவங்க வந்து பிரார்த்தனை பண்றாங்க பூமாதேவிட்ட. நான் வந்து ராமருடைய நாமம் தான் இத்தனை ஆண்டுகளா வந்து சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்றது உண்மையா இருந்தது அப்படின்னா இந்த பூமியை வெடித்து எனக்கு வந்து என்னுடைய தாயான பூமாதேவி என்னை வந்து கொண்டு செல்லட்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது வந்து கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா பூமாதேவி அப்படியே வெடிச்சு அந்த அரியாசனம் வருது. அப்படியே தங்கத்தால் ஆன அரியாசனம், அதில் பொன் வைரங்கள் எல்லாமே வந்து பதிச்சிருந்துருது. அப்படியே வந்து உட்காந்து அவங்க வந்து கிளம்பி போயிடுது. அதை பார்த்த உடனே ராமருக்கு வந்து ரொம்ப வந்து வருத்தமா படுறது. தன்னுடைய இதை வந்து ப்ரூவ் பண்ண முடியலையே அப்படின்ட்டு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்புறம் வந்து இதுதான் வந்து சொல்றாங்க, ராமர் வந்து என்ன மாதிரியான ராஜ்யம் பண்ணினாரு அப்படின்னா அவர் வந்து தனக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து எதுவுமே வந்து பண்ணிக்கல. மக்கள் எப்படி ஃபீல் பண்றாங்களோ அதுக்கேத்த மாதிரிதான் அவர் வந்து இருந்தாரு. இப்ப இன்றைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த தர்க்கம் வந்து போயிட்டேதான் வந்து இருக்கு. என்ன அப்படின்னா ராமர் பண்ணினது சரியா, ராமர் பண்ணினது தப்பு அப்படின்றதெல்லாம் வந்து அது மாத்தி மாத்தி வந்து அந்த இது வந்து போயிட்டேதான் இருக்கு அப்படின்ட்டு வந்து. அப்பேற்பட்ட ராமராஜ்யம், அது வந்து என்ன வம்சம் அவரு ராமர்? சூரிய வம்சம். சூரியனோட இதுதானே வராங்க. கிருஷ்ணர் அந்த இதுல இவங்களோட ராஜ்யம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனனை கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் வராரு. அப்புறம் ஆக்சுவலா அவர் வந்து இறந்து போனதுனால அவருடைய மகன் தான் வந்து இப்ப வந்து ஆட்சி புரியுறாரு, பரீட்சித் மகாராஜா வந்து அப்படிப்பட்ட ஒரு ராஜ்யத்தை வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த ராஜ்யத்துல இந்த மாதிரியான ஜீவன் இது வந்து இருந்துட்டு இருக்கு. அது வந்து அவருக்கு ரொம்ப வந்து வருத்தமா இருந்தது. அரசர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானுடைய சட்டம் என்னவோ அதுதான் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதே வந்து இருந்துட்டு இருக்கு. அடுத்தது வந்து 14.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குற்றமற்ற ஹரிச்சந்தர் வந்து எந்த ஜீவராசிகளுக்கு மாதிரி சார்ந்தவர் ஒரே மாதாஜி? நிமிஷம். ஹரிச்சந்தர் ஆஹ் ஹரிச்சந்திர மகாராஜா ஹரிச்சந்திரன் எந்த அதேதான். இதுல வராரு? மாதாஜி ஹரிச்சந்திரன் கொஞ்சம் வந்து மேல போடுங்க 14வது. ஜனே வர சித்திரலேகா மாதாஜி கொஞ்சம் இருங்க. இவங்க வந்து மல்லிகா மாதாஜி வாசிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்ல. பி விஜயகுமாரி மாதாஜி எனக்கு படிக்க வேண்டாம், அந்த இது ஸ்லோகத்தை மேல கொடுங்க. வர பி விஜயகுமாரி மாதாஜி மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. கையை உயர்த்த தெரியாது மாதாஜி. கையை உயர்த்திருக்காங்க. பி விஜயகுமாரி மாதாஜி அவங்க இது பண்ணிட்டோம். அடுத்தது வந்து கீதா மாதாஜி படிச்சது. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. எனக்கு கை உயர்த்த தெரியாது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இது வந்து ஜெயந்தி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கட்டுமா மாதாஜி? குற்றமற்ற ஜீவராசிகளுக்கு துன்பம் விளைவிப்பவன் யாராக இருந்தாலும், உலகில் எந்த மூலையில் இருப்பவனாக இருந்தாலும் என்னை கண்டு அஞ்சத்தான் வேண்டும். நேர்மையற்ற துஷ்டர்களை அடக்குவதால் ஒருவர் தானாகவே குற்றமற்றவர்களுக்கு நன்மை செய்பவர் ஆகிறார். பொருளுரை: அரசாங்க தலைவர்கள் கோழைகளாகவும் சக்தியற்றவர்களாகவும் இருப்பதால் நேர்மையற்ற துஷ்டர்கள் செழிப்படைந்துள்ளனர். ஆனால் எல்லா வகையான துஷ்டர்களையும் அடக்க அரசாங்க தலைவர்கள் போதுமான சக்தியை பெற்று இருக்கும் போது அவர்களால் நிச்சயமாக செழிப்படைய முடியாது. துஷ்டர்களை தண்டிக்கும் போது எல்லா நல்ல அதிர்ஷ்டமும் தானாகவே பின்தொடர்கிறது. முன்பே கூறியது போல நாட்டில் உள்ள அமைதியான குற்றமற்ற பிரஜைகளுக்கு எல்லா பாதுகாப்பையும் அளிப்பது அரசின் அல்லது நிர்வாக தலைவரின் முக்கிய கடமையாகும். பகவத் பக்தர்கள் இயல்பாகவே அமைதியுள்ளவர்களாகவும் குற்றமற்றவர்களாகவும் இருப்பதால் அனைவரும் பகவானின் பக்தர்களாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்வது நாட்டின் முக்கிய கடமையாகும். இவ்வாறு தானாகவே அனைவரும் அமைதியான குற்றமற்ற பிரஜைகளாக இருப்பார்கள். பிறகு நேர்மையற்ற துஷ்டர்களை அடக்குவது ஒன்றுதான் அரசின் கடமையாக இருக்கும். இது மனித சமுதாயத்தின் அமைதியையும் ஒற்றுமையும் ஏற்படுத்தும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து குற்றமற்ற ஜீவராசிகளுக்கு துன்பம் விளைவிப்போம். அதாவது வந்து இந்த எருதாகட்டும் பசுவாகட்டும் எந்த ஒரு குற்றமும் வந்து பண்ணவே இல்லை, பட் இருந்தாலும் அந்த இவங்களுக்கு வந்து தீமையை வந்து விளைவிக்கின்றார்களே, அதுதான் வந்து இங்க வந்து பொறுக்க முடியவில்லை அப்படின்ட்டு வந்து இவர் வந்து ஃபீல் பண்றாரு. யாரு? நம்மளுடைய பரீட்சித் மகாராஜ். எந்த மூலையில இருந்தாலும் வந்து இப்ப இருக்கக்கூடிய ராஜ்யம் பண்றவங்க எல்லாம் வந்து ஒரு சிறு இடத்துலதான் வந்து பண்றாங்க. ஆனா பரீட்சித் மகாராஜ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உலகம் முழுக்க அவருடைய ராஜ்யம் அப்படின்ட்டு தான் வந்து சொல்றாங்க. அப்ப வந்து அது வந்து அக்கார்டிங் டு ஜியோகிரபில என்ன அப்படின்னா, பிருத்து மகாராஜ் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு பகுதி நிலமாகவும் ஒரு பகுதி நீராகவும் இருந்த ஒரு காலகட்டம் அப்படின்ட்டு வந்து பிருத்து மகாராஜான்றவர் வந்துட்டு அப்புறம் தான் அவர் வந்து தன்னுடைய பசங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இதுவா வந்து பிரிச்சு கொடுக்குறாரு. அவருடைய குதிரைகள் போற அளவுக்கு எங்கெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி வந்து அவர் வந்து பிரிச்சு கொடுக்குறாரு. பரீட்சித் மகாராஜ் வந்து உலகம் முழுக்க வந்து ஆண்டுன்னு இருந்தாரு. உலகம் முழுக்க ஆண்டுன்னு இருக்கும் போது அவங்க வந்து ரொம்ப நேர்மையாக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து நம்ம மக்கள் இவங்க பாத்தீங்க அந்த காலகட்டம் வேற பாத்தீங்க அப்படின்னா, பொய் உரைக்கிறது, சூது பண்றது, அடுத்தவங்களை ஏமாத்துறது அப்படின்ற குணாதிசயங்கள்லாம் இல்லாத இருந்த காலகட்டம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சத்தியயுகத்திலயும் சரி, திரேதா யுகத்திலயும் வந்து சரி. ஆனா துவாபர யுகத்துல கொஞ்சம் கொஞ்சமா வந்து வர ஆரம்பிக்கிறார். அதனால்தான் அந்த கலிபுருஷர் என்டர் பண்ணக்கூடிய டைம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா, எந்த மூலையில இருந்தாலும் அவங்கள பத்தி நம்ம வந்து கொஞ்சம் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா, துஷ்டர்களை கொஞ்சம் நம்ம வந்து கண்டும் காணாதாக விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து துளிர் விட்டு போகும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து தன்னுடைய ஆட்சியை வந்து மெதுவா வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஹிஸ்டரியிலே நம்ம வந்து பார்த்தோம். நம்ம முன்னாடி வந்து இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிசினஸ்க்காக வந்துட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய ஆட்சியை வந்து இங்க வந்து செலுத்த ஆரம்பிச்சாங்க. நம்ம என்ன பண்ணோம், நம்மளுக்குள்ள அந்த ஒற்றுமை அப்படின்றது இல்லாதனால நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அடிமைகளாக இருந்து விட்டோம். முதலில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து முஸ்லிம் ரூலுக்கு வந்து நம்ம அடிமைகளாக இருந்தோம். நிறைய கோவில்கள்லாம் வந்து இடிக்கப்பட்டது. யாருமே வந்து எதுவுமே வந்து கேட்காதனால இந்த கோவில்கள்லாம் வந்து அனாதரவாக இருந்தது. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆமா ஒரு இடமும் வந்து தோண்டும் போது அந்த லிங்கம் வருது, இங்க இது வருது அப்படின்லாம் வந்து சொல்லும் போது ஏன் அப்படின்னா இந்த கோவில்கள்லாம் இடிக்கப்பட்டு அப்படியே வந்து அந்த சிலைகள்லாம் வந்து போட்டப்பட்டதுனால அதை தோண்டும் போது இப்போ வந்து வெளியில வருது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இதுக்கெல்லாம் வந்து நம்ம மக்களாகிய நாம வந்து வெட்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு வந்து சில ஒரு இதுல வந்து படிச்சேன். அது வந்து நம்ம வந்து ஆஹா இங்க வந்து தெரியாது, இங்க வந்து தெரியாது, இங்க வந்து சிலை வந்திருக்கு, அந்த சிலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்த படத்துல வந்து தப்பு இது கிடையாது. என்ன அப்படின்னா நாம தான் அதுக்கு காரணம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம்.
என்ன அப்படின்னா நம்மளுடைய மக்கள் வந்து கோழைகளாக இருந்தார்கள். அதை எதிர்த்து நம்ம வந்து போரிடணும் அப்படின்ற ஒரு அந்த அந்த எண்ணமே வந்து இல்லாதனால. மோரோவர் இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசர்கள் வந்து கோழைகளாக இருக்கிறார். அரசர் அப்படின்னா மினிஸ்டர்ஸ் எல்லாமே ரொம்ப கோழைகளாக இருக்கிறார். அவங்க வந்து பாரபட்சம் அப்படின்றவர் வந்து பார்க்க கூடாது. ஒரு அரசனாக இருக்கக்கூடியவர் வந்து பாரபட்சம் இல்லாம இருக்கணும் அப்படின்றது இருக்கு. எல்லா பிரஜைகளும் வந்து லா இஸ் ஈக்குவல் டு எவ்ரிவன் அப்படின்னு சொல்றோம். இப்ப வந்து அந்த சட்ட திட்டங்கள் வந்து ஒரு சாரார் மாத்திரம்தான் வந்து சாதகமாக இருக்கு. சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு வந்து அது வந்து ரொம்பவே வந்து அநீதியை தான் வந்து இழைக்கின்றது அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். சட்டத்திட்டம் வந்து ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னா, ஒரு அநியாயம் பண்ணியாச்சு அப்படின்னா பாமர மக்களுக்கும் அதேதான், தலைவருக்கும் அதேதான் அப்படின்ற மாதிரி இருக்கணும். இப்ப வந்து அது மாறி வந்து இருக்கிறதுனால மக்களுக்கே வந்து அந்த அரசர் நீதி பேர்ல வந்து நம்பிக்கை இல்லாத வந்து போகும். இங்க வந்து பரீட்சித் மகாராஜா இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கோழைகளாவும் சத்தியத்தாவும் இருப்பதனால நேர்மையற்ற துஷ்டர்கள் நம்ம அரசர் வந்து தைரியமா இருந்த அந்த சத்திரிய வம்சத்துல வந்தவர்கள் அரசர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து நிச்சயம் வந்து எதிர்த்து போரிட்டு அவங்களுக்கு வந்து அந்த எல்லா குவாலிபிகேஷனும் இருக்கு. நம்ம வந்து முந்தின ஸ்லோகத்துல நம்ம வந்து பார்த்தோம். அவருக்கு வந்து ரொம்ப எல்லா குவாலிபிகேஷனும் இருக்கு பரீட்சித் மகாராஜ். அதனால்தான் வந்து ரொம்ப ரொம்ப ஆணித்தரமான தன்னுடைய டோன் இருக்கு இல்லையா, வாய்ஸ், அதை வச்சு அவர் வந்து கேட்கிறாரு, நீ யாரு, நீ எங்க இருந்து வந்த அப்படின்லாம் வந்து கலிபுருஷரை பார்த்து வந்து கேட்கிறாரு. அந்த வந்து ஏன் அப்படின்னா அவர் வந்து ஃபுல்லி குவாலிஃபைடு. இப்ப இருக்கிற மக்கள் அரசர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து குவாலிபிகேஷனே வந்து கிடையாது. அதனால்தான் வந்து துஷ்டர்கள் வந்து மிகுந்தவர்களாக இருக்கின்றார்கள். நம்ம வந்து கூட இருக்கக்கூடிய பாமர மக்கள்லாம் வந்து இதுல வந்து வருத்தப்பட வந்து நிறைய இருக்கு. அப்புறம் வந்து துன்பங்கள் வந்து ஜாஸ்தியாயிட்டு இருக்கு. மக்களுக்கு எல்லாம் வந்து துன்பம் வந்து ஜாஸ்தியாயிட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து இதுதான் வந்து இந்த டேக் ஹோம் பாயிண்ட். 15வது வந்து கீதா மாதாஜி நீங்க வந்து கை உயர்த்திருக்கீங்க. மொழிபெயர்ப்பு வந்து ரைட் சைட்ல இருக்கு. ஒரு அற்ப ஜீவராசி கலசத்துடனும் அலங்காரங்களுடனும் கூடிய ஒரு லோகவாசியாக இருப்பினும் குற்றமற்றவர்களை துன்புறுத்துவதன் மூலமாக குற்றம் புரிபவனாக இருந்ததால் அவன் நேரடியாக என்னாலேயே நாசம் செய்யப்படுவான். பொருளுரை சொர்க்கலோக வாசிகளின் மனிதர்களை விட மிக நீண்ட ஆயுளை கொண்டிருப்பதால் அவர்கள் அமரர்கள் அல்லது மரணமற்றவர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. 100 ஆண்டுகள் மட்டும் அதிகபட்சமான ஆயுளை கொண்டுள்ள ஒரு மனிதனுக்கு கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு நீடிக்கும் ஆயுள் மரணமற்றதாகவே காணப்படும். உதாரணமாக பிரம்மலோகத்தில் 43 கோடி 20,000 into 1000 நூறாண்டுகள் ஒரு பகல் என்று கணக்கிடப்படுவதை நம் பகவத்கீதையில் இருந்து அறிகிறோம். அதே போலவே மற்ற சொர்க்கவாசிகள் சொர்க்க லோகங்களில் ஒரு நாள் இந்த பூமியில் 6 மாதங்கள் என கணக்கிடப்படுகிறது. அங்குள்ள வாசிகள் அவர்களது கணக்குப்படி 1 கோடி ஆண்டுகள் வாழ்கின்றனர். எனவே ஜட பிரபஞ்சத்தில் உள்ள ஒருவரும் உண்மையில் சிரஞ்சீவி அல்ல என்ற போதிலும் எல்லா உயிர்கிரகங்களிலும் வாழ்பவர்களின் ஆயுள் மனிதர்களின் ஆயுளை விட மிக மிக அதிகம் என்பதால் கற்பனையால் அவர்கள் சிரஞ்சீவிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். அத்தகைய தேவலோகவாசிகள் குற்றமற்றவர்களை துன்புறுத்தவர்களானால் அவர்களையும் எதிர்ப்பேன் என்று பரீட்சித் மகாராஜன் கூறுகிறார். நாட்டின் நிர்வாகி பரீட்சித் மகாராஜனை போல் சக்தி வாய்ந்தவனாக இருக்க வேண்டும் என்பதையே இது குறிக்கிறது. இதனால் சக்தி வாய்ந்த குற்றவாளிகளும் அவரால் நன்கு தண்டிக்க இயலும். இறைவனின் சட்டங்களை மீறுபவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை ஒரு நாட்டின் நிர்வாக தலைவருடைய கொள்கையாக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து ஒரு அரசனாக இருக்கக்கூடிய ஒரு பரீட்சித் மகாராஜ் சொல்றது, அது எந்த இடத்துலயா இருக்கட்டும், என்னோட இதுல வந்து யார் வந்து துன்புறுத்துகிறார்களோ சொர்க்கலோகம் அப்படியா இருந்தா கூட நான் அவர்களுக்கு அவர் ரொம்ப ஆயுளை கொண்டார்கள் இருந்தா கூட அவர்கள் வந்து அமரர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எங்க இருந்தாலும் அவர்களை வந்து தண்டிக்க வந்து நான் தயாராக இருக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதனால்தான் அவருடைய புகழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொர்க்கலோகம் வரைக்கும் வந்து எட்டிருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஒரு அற்ப ஜீவராசி கலசத்துடன் அலங்காரங்களுடன் கூடிய ஒரு ஸ்வர்கலோக வாசியாக இருப்பினும் அதுதான் வந்து இங்க வந்து சொல்ற குற்றமற்றவர்களை துன்புறுத்துவது.
நீ எங்க இருந்து வந்தாலும் பரவாயில்ல, நீ தேவனாக இருந்தாலும் சரி. அதுதான் வந்து இவற்றையும் வந்து கேக்குறாங்க. அந்த அந்த பசுக்கிட்டையும் சரி எருதுகிட்டையும் வந்து கேக்குறது, நீங்க வந்து இவங்கள தேவனாக எங்களை வந்து துன்புறுத்துறதுக்காக தேவ ரூபத்துல தேவனாக இந்த ரூபத்துல வந்திருக்கீங்களா அப்படின்ட்டு வந்து கேக்குறாரு. சோ யாரா இருந்தாலும் அவங்களை தண்டிக்கிறதுக்கு நான் தயங்கவே மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதனால பரிஷத் மகாராஜோட ராஜ்யத்தோட இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சொர்க்க வரைக்கும் வந்து எழுதியிருக்கு. எல்லா உலகத்திலயும் அவருடைய ஆட்சி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சொர்க்கலோக லோகவாசிகள் வந்து மரணமற்றவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. மரணமற்றவர்கள் அப்படின்னா நம்மள கம்பேர் பண்ணும்போது அவங்க வந்து மரணமற்றவர்கள். ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஆண்டுக்கும் நம்மளுடைய ஆண்டுக்கும் வந்து ரொம்ப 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 வித்தியாசங்கள் வந்து இருக்கு. நம்மளுடைய ஒரு பகல் வந்து பாத்தீங்க அப்படின்னா 6 மாசமும், இன்னொரு பகல் வந்து இன்னொரு 6 மாசம் அப்படின்ற மாதிரி. அதனாலதான் உங்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த ஸ்ரார்த்தம் எல்லாம் வந்து பண்ணும்போது நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பண்றோம் அப்படின்ட்டு. வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்ட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் நேற்று சாப்பிட்டாங்க இன்னைக்கு வந்து சாப்பிடுறாங்க அப்படின்றதுதான் அங்க வந்து கணக்காக ஆகின்றது. அதனால கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு ஒரு இது பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பூலோகத்திலேயே அவங்க வந்து இருந்துன்றாங்க. இப்ப வந்து தசரதர் எல்லாம் வந்து 12 லட்சம் வருஷங்கள் வந்து இருந்தாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்பவும் வந்து அந்த துவாபர யுகத்திலேயே அந்த இது வந்து இருந்தது. இப்போ இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பீஷ்மர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 600 வருடங்கள் வந்து இருந்தாரு. இது வந்து நிறைய இடத்துல வந்து பதிவு வந்து பண்ணியிருக்காங்க. ஈவன் வந்து பைபிள்ல கூட வந்து சொல்லியிருக்கு. இந்த ஏப்ரஹாம் இருக்காரு இல்லையா, அவரும் வந்து 600 ஆண்டுகள் வந்து வாழ்ந்தாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து மரணமற்றது அப்படின்றது கிடையாது, நீண்ட ஆயுள் இருந்தது. நீண்ட ஆயுளுக்கு வந்து அந்த இடத்துல அந்த அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அவங்க வந்து எப்படி வந்து அவங்களுடைய மனநிலை அதை பொறுத்துதான். ஆனா இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா கலியுகம் பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய ஆண்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா எத்தனை வயசு அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 வயசு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஆனா நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா அந்த 100 வயசுக்குள்ளேயே அந்த 100 வயசு கூட நிறைய பேர் வந்து இருக்கிறது கிடையாது. 100 வயசு இல்லாம அவங்க வந்து முன்னாடியே வந்து போயிட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொன்னு வந்து நம்மளுடைய ஆயுளை குறைக்கிறது எது அப்படின்னா கோபம் தான் வந்து குறைக்கின்றது அப்படின்ட்டு வந்து கோபம். ஒரு மனிதன் வந்து கோபம் வந்து பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா அவனோட ஆயுள் ஒரு தரம் கோபப்பட்டானா அவனுடைய ஆயுசுல வந்து 3 நிமிஷம் வந்து குறையிறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ நம்ம வந்து 100 வயசுக்கு பதிலா 60 வயசுல போயிடுறாங்க, 30 வயசுல போயிடுறாங்க அப்படின்னா அவங்களோட ஆயுள் எதனால குறையிறது அப்படின்றது நம்ம இப்ப வந்து கணக்கிடலாம். ஸ்ட்ரெஸ்ன்றது வேற வந்து நம்ம இப்ப வந்து சொல்றோம். சோ அதுக்கு வந்து காரணம் யாரு அப்படின்னா நாமளேதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யாருமே வந்து காரணத்தை வந்து சுட்டி காட்டக்கூடாது. இவங்க பண்ணாங்க அவங்கனால நான் இந்த மாதிரி ஆயிட்டேன் அப்படின்றது வந்து கிடையாது. அதனாலதான் இந்த விரல்ல வந்து சொல்லுவாங்க அகங்காரம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து கோவப்படுறது ஒரு அந்த அந்த இனமே அந்த இதுவே வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா அது வந்து அசுரத்தன்மை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கோபம் அப்படின்றது அசுரத்தன்மை. இப்ப மனிதர்கள் கிட்ட கோபமும் இருக்கு ஜாஸ்தி, அப்புறம் ஆசாபாசங்களும் நிறைய வந்து இருக்கு. நம்ம வந்து வெளிப்பூச்சில வந்து நம்ம வந்து சொல்லலாம் எனக்கு வந்து கோபமே வராது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஆனா கோபமும் இருக்கு, பொறாமையும் வந்து நம்ம கிட்ட வந்து இருக்கு. பொறாமையும் இருக்கு அப்படின்னா எப்ப வந்து நம்ம வந்து எல்லாரையுமே வந்து சகிச்சுட்டு போறது, எல்லாருமே டாலரேட் பண்ணணும், இவங்க அவங்க அப்படின்றது இல்ல. பகவானுடைய சட்டத்திட்டங்கள்ல வந்து யார் ஒருவன் அப்பதான் நம்ம வந்து உண்மையான பக்தர்களாக இருக்க முடியும் அப்படின்ட்டே வந்து சொல்றாரு பகவான். நீ வந்து எல்லாரையுமே வந்து சமமாக பார்க்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொன்ன. சமதர்ஷன பண்டிதக, நீ வந்து கற்றறிந்தவர் அப்படின்னா நீ வந்து எல்லாருமே வந்து ட்ரீட் பண்ணணும், ஒரே மாதிரியாக ட்ரீட் பண்ண. அப்படி ட்ரீட் பண்ணல அப்படின்னா நீ எனக்கு பக்தனாக இல்லை. நீ வந்து எப்போ நீ வந்து அந்த மாதிரி பழகிட்டு இருக்கிறாயோ அப்பதான் வந்து நீ வந்து மாதாஜி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, பிரபுஜி வந்து எவ்வளவு வந்து இதுவா இருக்காரு அப்படின்னா நயமா ரொம்ப வந்து சாஃப்டா வந்து பேசுறாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஒரு இது கிடையாது, இவங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் அவன் பேசுறது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்ப நம்ம கிட்ட வந்து நம்மளுக்கு யாரையாவது இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க அப்படின்னா நம்ம பேசுறதுக்கு கொஞ்சம் வந்து தயக்கப்படுவோம். ஏன் அப்படின்னா முன்பின் அறிமுகம் இல்லாதவர் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்லணும். ஸோ இவங்க வந்து என்ன அப்படின்னா நம்ம நேரடியா வந்து பார்க்கும்போது அவங்களுடைய என்ன அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயங்கள் தான் வந்து, அதனால்தான் அவங்களுடைய இஸ்கான்ல இருக்கக்கூடிய பேசுறேன் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய முகம் வந்து ஷைனிங்கா இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா டிஃபரன்சஸ் வந்து கிடையாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகேப்பா.
மியூட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க. நீங்களே மியூட் பண்ணிட்டுங்க மாதாஜி. சோ அந்த தேஜஸ் வந்து எதனால வருது அப்படின்னு எல்லாரையுமே வந்து ஒரே மாதிரியாக பாதிக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அதனால்தான் அவங்களுடைய இதை கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க போய் இப்போ பிரபுபாதர் வந்து நிறைய இடத்துல இப்ப பிரபுபாதரோட வாழ்க்கையில எடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோடதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது. அந்த தவங்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க இல்லையா, 17வது அத்தியாயத்துல பகவத்கீதையில சொல்ற மாதிரி 3 வந்து ரொம்ப முக்கியமானது. சேரிட்டி ரொம்ப முக்கியமானது, தவம் ரொம்ப முக்கியமானது, யாகம் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்களே. இது மூணுமே வந்து ரொம்பவே வந்து இவர் வந்து பிரபுபாதர் வந்து கடைபிடிக்கிறதுனால்தான் அவங்க வந்து எவ்வளோ வந்து பிரச்சனைகள், அவரோட உடற்பிரச்சனைகள் எவ்வளவு வந்திருந்தாலும் அதை வந்து சமாளிச்சுட்டு அவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த உடம்பு வந்து பகவான் வந்து கொடுத்திருக்காரு, அவருடைய இதுக்காக சர்வீஸ்க்காக அவர் வந்து கொடுத்திருக்காரு. அவருக்கு வந்து தெரியும் நான் என்ன பண்ணணும் போகணும் அப்படின்றது. நான் வந்து அவர் கையில இருக்கக்கூடிய ஒரு பாவைதான். அதனால என்ன பண்ணணுமோ அவர் வந்து பண்ணிப்பாரு. நான் வந்து அதுக்கு வந்து வருத்தப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா நான் அவரோட இது அப்படின்ட்டு வந்து சொன்னேன். அதனால்தான் பகவான் வந்து தன்னுடைய வந்து இந்த மிஷன் வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்காக அவரை வந்து நிறைய இடத்துல கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேல எல்லாம் கூட வெளிநாடெல்லாம் வந்து டிராவல் பண்ணி வந்திருக்காரு. அப்பேற்பட்ட மகான்களுடைய நம்ம வந்து அந்த சரிதம்லாம் நம்ம வந்து படிக்கும்போது நம்ம எவ்வளோக்குள்ள கீழே ரொம்ப கீழே இருக்கோம் அப்படின்றது நமக்கு வந்து தெரியும். நம்ம அந்த அளவுக்கு உயரணும். அப்பதான் அந்த மாதிரியான இவங்கெல்லாம் வந்து கோலோகா பிருந்தாவனுக்கு வந்து போக முடியும் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. ஆனா இவரு வந்து பிரபுபாதர் வந்து என்ன அப்படின்னா என்னோட கடைசி சிஷ்யர் வரைக்கும் கோலோகா சேர்ற வரைக்கும் நான் வந்து அவங்களுக்கு துணையா இருப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அதே மாதிரிதான் இந்த பரீட்சித் மகாராஜ் வந்து என்ன அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய நாடு அப்படின்னு வரும்போது எவ்வளவு வந்து உயர்வாக அவர் இந்த செல்ஃப்லெஸ் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. தனக்கு அப்படின்றத வைத்துக் கொள்ளாம நாட்டு மக்கள் தான் வந்து முக்கியம் அப்படின்ற ஒரு இது வந்து வச்சுட்டு இருக்காரு. சோ அவர் வந்து ரொம்ப சக்தி அதனால்தான் அவருக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அந்த இதை குறைக்கிறதுக்காக தான் வந்து அந்த பல பகவானுடைய பிளான் வந்து அதுதான். இந்த காட்டுக்கு போகணும், தண்ணி தாகம் எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து பகவானுடைய பிளான். இப்படியே வந்து இருந்தது அப்படின்னா கலிபுருஷன் வந்து எப்படி இது பண்ண முடியும்? கலி இல்லை அப்படின்னா இந்த திவ்ய யுகம் எப்படி வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்றதே அவருக்கு வந்து அதனாலேயே அவர் வந்து இந்த மாதிரியான இடைஞ்சல் வந்து அவருக்கு வந்து கொடுத்தாங்க. எல்லாமே பகவானுடைய பிளான் அப்படின்ட்டு வந்து 15வது ஸ்லோகம் மொழிபெயர்ப்பு லெஃப்ட் சைட்ல இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பி விஜயகுமாரி மாதாஜி நீங்க வந்து படிச்சிட்டீங்க இல்லையா? மாதாஜி நான் படிக்கலைங்க மாதாஜி. ஓகே, நீங்க படிங்க. அடுத்தது வந்து சித்திரலேகா மாதாஜி நீங்க வந்து படிங்க. அபாயகரம் இல்லாத சாதாரண காலங்களில் சட்டத்தை அவசர காலம் இல்லாத எஸ் மாதாஜி. அவசர காலம் இல்லாத சாதாரண காலங்களில் சட்டங்களுக்கு கீழ்ப்படிபவர்களுக்கு முழு பாதுகாப்பையும் அளித்து சாஸ்திர விதிகளை மீறுபவர்களை தண்டிப்பதே அரசாளும் மன்னர்களின் உகந்த கடமையாகும். பொருளுரை உயர்ந்த கடமையாகும். எஸ் மாதாஜி. அசாதாரணமான காலங்கள் ஒருவருடைய ஆபத்திரியம் அல்லது உத்தியோக கடமைகளை பற்றி சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. பெரும் முனிவரான விஸ்வாமித்திரர் அசாதாரணமான ஆபத்து நிறைந்த சூழ்நிலையில் நாய்களின் மாமிசத்தை உண்டு வாழ வேண்டியிருந்தது என்று கூறப்படுகிறது. ஆபத்து அவசர காலங்களில் எந்த வகையான மிருகத்தின் மாமிசத்தையும் ஒருவர் உண்டு வாழலாம். ஆனால் மாமிசம் உண்பவர்களுக்காக எப்பொழுதும் செய்யப்படும் கசாப்பு கூடங்களை உருவாக்க வேண்டும் என்பதோ அரசாங்கத்தால் இம்முறை ஆதரிக்கப்பட வேண்டும் என்பதோ இதன் பொருள் அல்ல. ஒருவன் சாதாரண காலங்களில் நாயை திருப்திப்படுத்துவதற்காக மாமிசத்தை உண்டு உயிர் வாழ முயற்சிக்க கூடாது. புலன் இன்பத்திற்காக அப்படி செய்வனை தலைமை அதிகாரி உடனே தண்டிக்க வேண்டும். வெவ்வேறு உத்தியோக கடமைகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு உரிய வழக்கமான சாஸ்திர கட்டளைகள் உள்ளன. அவற்றை
பின்பற்றுபவர்கள் ஸ்வதர்மஸ்த அல்லது தங்களது கடமைகளில் உண்மையாக நடந்து கொள்பவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். ஒருவனது விதிக்கப்பட்ட உத்தியோக கடமை எப்பொழுதும் குறையற்று இருப்பதில்லை என்றாலும் அதை அவன் கைவிடக்கூடாது என்று பகவத்கீதை 18.48 அறிவுறுத்துகிறது. அத்தகைய சுதர்மத்தை ஒருவன் ஆபத்து அவசர காலங்களில் மீறலாம், ஆனால் சாதாரண காலங்களில் அதை ஒருவன் மீறவே கூடாது. ஆட்சிக்குழு தலைவர் சுதர்மத்தை பின்பற்றுபவர்களுக்கு முழு பாதுகாப்பையும் அத்தகைய சுதர்மம் மாற்றப்பட்டு விடாதவாறு பார்த்து கொள்பவராகவும் இருக்க வேண்டும். விதியை மீறுபவன் சாஸ்திரத்திற்கு ஏற்ப தண்டிக்கப்பட வேண்டியவனாவான். மேலும் சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப அனைவரும் அவரவர் உத்தியோக கீழே கொஞ்சம் வரணுங்க இந்த பக்கம் உத்தியோக கடமைகளை இன்னும் கொஞ்சம் கீழே உத்தியோக கடமைகளை நன்கு பின்பற்றுகிறார்களா உத்தியோக கடமைகளை நன்கு பின்பற்றுகிறார்களா என்பதை கவனித்துக் கொள்ள வேண்டியதும் அரசரின் கடமையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் எப்படி வெல் ஆர்கனைஸ்டா நம்ம ஒரு அரசர் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்றது சொல்றாங்க. சோ முக்கியமா என்ன தர்மம்ன்றது ரொம்ப முக்கியம். சோ அவசர கால சட்டம், அதாவது எமர்ஜென்சி அப்படின்ட்டு சொல்றாங்க இல்லையா, அவசர காலம் இல்லாத சாதாரண காலங்களில் சட்டங்களுக்கு கீழ்ப்படிவுகளுக்கு முழு பாதுகாப்பையும் அளித்து சாஸ்திர விதிகளை மீறுபவர்களை என்ன அந்த அப்பெல்லாம் சாஸ்திரங்கள் அப்படின்றது ரொம்ப கம்பல்சரியா வந்தது. இப்ப மதம் அந்த இதுலதான் ரொம்ப நாட்டம் இருக்கின்றது ஒழிய சாஸ்திர சம்பிரதாயங்கள் அப்படின்றது இல்லாத இருக்கு. அப்ப பகவானுடைய ஆட்சி அப்படின்ற மாதிரிதான் எல்லா அரசர்களும் ஆண்டுட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா பகவானுக்கு தான் முக்கியத்துவம் அப்படின்றது இருந்தது. எப்ப பகவான் சென்டர்டா ஒரு அரசாட்சி இருக்கோ அப்ப பகவான் பார்த்துக் கொள்வார் அந்த அரசாட்சி எப்படி அமையணும் போகணும் அப்படின்றது. பகவான முன்னிலை நிறுத்தாம வேற விதமான ஆட்சி நடக்கும் போதுதான் இந்த மாதிரியான அட்டூழியங்கள் இருக்கும். சோ சாஸ்திர சம்பிரதாயங்கள் பிரகாரம் அவங்க நடக்கும்போது அந்த கொஞ்சம் தவறு நடந்தா கூட அது மன்னருக்கு தெரிஞ்சிடும் அப்படின்ட்டு சொல்றாங்க. சோ அப்பேற்பட்டவர்களை தண்டிப்பார்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. இங்க மாமிசம் ஒன்றுதான் ரொம்ப முக்கியமா இங்க பேசப்படுகிறது. கசாப்பு கடை ஏன் இந்த கசாப்பு கடையெல்லாம் இருந்துருக்கு அப்படின்னா பசுவதை இல்ல இந்த மிருகவதை நிறைய இருந்திருக்கிறதுனால அத அந்த அந்த அப்படிப்பட்ட இதை உண்பவர்கள் பாத்தீங்க அப்படின்னா இந்த அரசாங்கத்தால் இம்முறை ஆதரிக்கப்பட வேண்டும் என்பதோ இதன் பொருள் அல்ல அப்படின்றது கிடையாது. ஸோ நிறைய மாமிச கடை இருக்கு, அப்ப அரசாங்கமே அதை ஆதரிக்கின்றது அப்படின்றது கிடையாது. இது என்ன அப்படின்னா மனுஷனுடைய நாவு தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னா நாக்கு ரொம்ப முக்கியம். நாக்கு அது தேடிந்து போகும், அவனை இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படின்றது. எப்படி நம்ம திருதராஷ்டனுடைய கதை நம்மளுக்கு தெரியும். ஏன் திருதராஷ்டனுக்கு 100 பசங்களும் இறந்தார்கள் அப்படின்றதே தெரியும். ஏன் அவருக்கு கண் இல்லாத போச்சு அப்படின்றதும் தெரியும். முன்னொரு காலத்துல அவர் என்ன பண்ணினாரு, அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அந்த அரசு சமையல்காரர் பாத்தீங்க அப்படின்னா புதுசா அப்பாயிண்ட் பண்ணவரு. அவரு அரசனுக்கு எப்பவுமே புதுசா அப்பாயிண்ட் பண்ணுவோம்ல, புதுசா எதை சேர்ந்தாலும் நம்ம அவங்களுக்கு ரொம்ப நல்ல பெயர் வாங்கணும், நம்மளுக்கு இன்னும் நிறைய பணம் தருவாரு அப்படின்ற இத நோக்கத்தோடு தான் அவங்க நிறைய இந்த மாதிரி பண்ணக்கூடாத காரியங்கள்லாம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதை மன்னர் கண்டுக்கல அப்படின்னா அவங்க தொடர்ந்து அவங்க செய்வாங்க. ஸோ இந்த காலகட்டத்துல என்னாச்சு அப்படின்னா அவருக்கு சமைக்கும் போது ஹரே கிருஷ்ணா மன்னர் காலத்துல இந்த நாவுக்கு சுவை அவருக்கு ரொம்ப அவருக்கு ஹீஸ் ஸ்லேவ் டு அ டேஸ்ட்ன்னு சொல்லுவாங்க. அவருடைய நாக்குக்கு அடிமை. ஒரு தடவை அவர் சமையல் பண்ணி போடுறாரு, அதை சாப்பிடுறாரு, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு சொல்றாரு. இப்ப தொடர்ந்து அந்த மாதிரி அந்த சமையல் பண்ணி போட்டுட்டே இருக்காரு. அவரு மன்னருக்கு டேஸ்ட் தான் ரொம்ப முக்கியம், அது என்ன ஏதுன்றது கூட விசாரிக்கவே இல்லை. கடைசியில பார்த்தா அது ஒரு அன்னம் 100 குஞ்சுகளை இட்டு இருக்குது. அந்த 100 குஞ்சுகளை தான் இந்த சமையல்காரர் மாத்தி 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 தினம் சமைச்சிருக்காரு. அந்த 100 குஞ்சுகள் தான் அடுத்த இதுல பாத்தீங்க அப்படின்னா அவர் மன்னராக இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவருக்கு இந்த 100 பசங்க பிறக்கின்றார்கள்.
ஸோ ஏன் வந்து அவருக்கு வந்து கண் இல்லை அப்படின்னா, இந்த கண் இருந்தும் குருடராக இருந்தாரு. எப்போ அப்படின்னா நாக்கு கடுமையானதுனால கண்ணுக்கு வந்து அவருக்கு வந்து இதுவே கொடுக்கவே இல்லை. ஸோ அதுதான் வந்து சொல்றாங்க, மன்னர் வந்து எப்போ வந்து நாக்குக்கு அடிமையாயிட்டாரோ அது என்ன ஏதுன்றது கூட விசாரிக்காம கண்ணிருந்தும் குருடராய் அப்போ வந்து 100 அன்ன குஞ்சுகளை வந்து அவர் வந்து சாப்பிட்டிருக்காரு. அவருக்கு என்னத்துக்கு கண்ணு தேவை அப்படின்றதுதான் வந்து அந்த திருதராஷ்டிரனா இருக்கும்போது அவருக்கு அந்த கண் இல்லாத இருந்தது அப்படின்ட்டு வந்து பேரு கூட வந்து இந்த இது வந்து திரு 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 அப்படின்னால எப்படி வந்து துரியோதனன் அப்படின்னு சொல்ற மாதிரி அதே மாதிரி வந்து திருதராஷ்டிரம் அதேதான். அவருடைய குணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து ஒரு குறுக்கு புத்தியில தான் அவருக்கு வந்து என்னதான் அவர் வந்து வீட்டுக்கு வந்து பெரிய பிள்ளையாக இருந்தாலும் பாண்டுக்கு தான் அதை வந்து கொடுத்திருந்தாங்க. அவர் வந்து பாடி வைஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும் மனதளவு அவர் வந்து ரொம்ப வீக் அப்படின்றதுனாலதான் பாண்டுக்கு வந்து அந்த இதை வந்து கொடுத்திருந்தாங்க. பாண்டு இறந்த பின்பு அவரை வந்து டெம்பரரியா தான் வந்து அரசராக அமைத்தார்கள். நீங்க வந்து அந்த பாண்டு புத்திரர் யுதிஷ்டர் வந்து பெரியவன் ஆற வரைக்கும் நீங்க வந்து டெம்பரரியா நீங்க வந்து ஆட்சி புரியுங்க அப்படின்ட்டு வந்து. ஆனா அவரு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய துர்புத்தினால என்ன ஆச்சு அப்படின்னா அவர் வந்து எப்படியாவது வந்து தானே வந்து ரீட்டைன் பண்ணிக்கணும், எனக்கு வந்து என்னோட பசங்க தான் அடுத்தது வந்து ராஜ்யம் பண்ணணும் அப்படின்ற ஒரு குறுக்கு புத்தியில அவர் இருந்ததுனால அப்பவே வந்து காந்தாரிக்கு வந்து தெரியும். காந்தாரி வந்து எவ்வளவு வந்து சொல்லி பார்த்தாங்க, இந்த மாதிரி வேண்டாம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஆனா அவங்க வந்து கேட்கல. இவன் பசங்க கிட்ட கூட அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. எப்ப வந்து பசங்க வந்து கேட்கல, ஹஸ்பண்ட் வந்து கேட்கலையோ அப்படின்னா அவங்க வந்து அந்த இது சொல்லுவாங்கல்ல, அந்த சன்னியாஸ் துறவு அப்படின்ற ஒரு இதை வந்து மேற்கொண்டாங்க. அதனால்தான் வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து பாத்தீங்க அப்படின்னா இது மகாபாரத யுத்தம் முடிஞ்ச உடனே காந்தாரி வந்து கேக்குறாங்க, என்னுடைய 100 பசங்களும் வந்து கெட்ட பசங்க இல்லையே கண்ணா, என்ன எல்லாருமே அழிச்சுட்டிய நீ அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது அப்போ அவர் கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, எல்லாரையும் வந்து 100 பசங்களும் வந்து கெட்டவன் நான் வந்து சொல்லவே இல்லை. அதுல வந்து துணை போயிருக்காங்கல்ல, அத வந்து அந்த துரியோதனன் பண்ணுங்கிறது வந்து அதுக்கு வந்து துணை நின்றாலே வந்து உங்களுக்கு வந்து உனக்கு வந்து அழிவுதான். ஆனா விபீஷணன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ராவணனுக்கு வந்து துணையா இல்ல, அவர் வந்து வந்துட்டார் வெளியில, எனக்கு வந்து இது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டார். அந்த மாதிரி யாராவது பண்ணாங்களா? யாருமே வந்து பண்ணல. அதனால வந்து அவர் வந்து அதனால காந்தாரிக்கு வந்து ஒரு ப்ராமிஸ் சொல்றாரு, எப்படி வந்து உன்னுடைய கண் முன்னாடியே உன்ன 100 பசங்க வந்து இறந்தாங்களோ அதே மாதிரி ஒரு இதை வந்து அந்த துக்கத்தை வந்து நானும் ஏத்துக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லி அவர் வந்து சொல்றாரு, இந்த காலகட்டம் முடியும் போது நான் வந்து கிளம்பு முன்னே என் கண் முன்னே அந்த யாதவ குலம் வந்து அழியும் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு. என்னோட கண்ணு முன்னாடியே அந்த யாதவ குலம் அழியும் போது அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த இது வந்து தீர்க்கும், அந்த உங்களுக்கு வந்து டேலி ஆயிடும் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. சோ ஒரு மன்னராக இருக்கக்கூடியவர் என்ன அப்படின்னா மக்கள் வந்து துன்பப்படக்கூடாது அப்படின்றதுதான் அவங்களுக்கு மெயின் எய்மா வந்து இருக்கணும் அப்படின்றது இதை நம்ம வந்து தெரிஞ்சு. அடுத்தது வந்து 17வது தர்ம தேவதை. சாபம் கூட இருக்குதுல்ல மாதாஜி? சாபம் இல்ல பிரபுஜி, அது நம்ம வந்து சாபம் சொல்லிட்டு நம்ம இதுல வந்து பாக்குறோம். நம்ம என்ன சொல்றது, இந்த டிவி சீரியல் எல்லாம் வந்து காமிக்கிறது வந்து சாபம் அப்படின்ட்டு வந்து கேக்குறாரு. சாபம் இல்ல, அவர் கேக்குறாரு கர்ம வினை தான். அவங்க வந்து கேக்குறாங்க, அவங்க நான் எல்லா பசங்களுமே வந்து கெட்ட பசங்க கிடையாது, அதனாலதான் வந்து கடைசி வரைக்கும் அவங்க வந்து போராடுறாங்க. துரியோதனனுக்கு வந்து எப்படியாவது ஒரு பிள்ளையாவது மிஞ்சுவானு அப்படின்றதுக்காக தான் துரியோதனனுக்கு என்ன பண்றாங்க, அவங்க வந்து தன்னுடைய எல்லா சக்தியும் வந்து அவனுக்கு வந்து அந்த வஜ்ராயுதமா அந்த வஜ்ர இது கவச்சம் மாதிரி அவங்க வந்து கொடுக்குறாங்க. வஜ்ர கவச்சமா வந்து கொடுக்கும்போது கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து சொல்லிடுறாரு, நீ வந்து ஆடை இல்லாம எப்படி உங்க அம்மா முன்னாடி நிப்ப நீ, அதனால ஆடை இல்லாம நிக்க கூடாது, அதனால அவர் வந்து நீ இலைய வந்து மறைச்சுக்கோ அப்படின்ட்டு வந்து சொல்றாரு அவரு. அதுதான் வந்து அந்த அதை இது வச்சுதான் வந்து அவர் ஈஸியா வந்து கொள்ளிட முடிஞ்சது அப்படின்ட்டு வந்து எல்லாருமே வந்து நல்ல கெட்ட புத்தி கிடையாது. அதுல வந்து விகர்ணன் ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து விகர்ணன் இவங்களோட தானே மத்தாச்சி இருப்பாரு, பாண்டவர்களோட இல்ல பாண்டவர்களோட கிடைக்காது, எல்லாமே கசின்ஸ் இல்ல, கசின்ஸ்ன்றதுனால அவங்க இருப்பாங்க. ஆனா அண்ணா என்னவோ அதுதான், அந்த குரு இந்த இதுக்குதான் துரியோதனனுக்கு முன்ன இதுதான் வந்து போரிட்டார் அவர்.
ஆனா விகர்ணன் மட்டும் கொல்லப்படலை இல்ல மாதாஜி. எல்லாருமே 100 பேரும் கொண்டுட்டாங்க. விகர்ணன் பாண்டவர்களோட படையோட சேர்ந்துருவார். தவிர எல்லாரையுமே. ஜெய் கிருஷ்ணா. இந்த 17 நம்ம நாளைக்கு பார்க்கலாம். 5 தான் முடிச்சிருக்கோம். நம்ம 17 நாளைக்கு பார்க்கலாம். पांचकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा। एल्लोर्क्कुम हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा। हरे हरे कृष्णा माताजी। हरे कृष्णा சித்திரலேகா மாதாஜி, நீங்க மாதாஜி அப்புறம் அவங்க கிட்ட சான்ஸ் இல்ல கேட்டீங்க. இல்ல படிக்கிறதுக்காக சொல்ல, எனக்கு ஸ்லோகம் தெரியலையேன்னு சொன்னேன். இல்ல அதுக்கு சொல்லல, நீங்க நீங்க படிக்கல இல்ல, அதுக்காக தான். பரவாயில்ல, இன்னொரு வாட்டி கிடைக்கும் சான்ஸ். ஆமா, நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி। ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா। 40 பேர்ல எத்தனை பேர் படிக்க ஹரே முடியும் கிருஷ்ணா இல்லையா? மாதாஜி. 3-2 பேர் தான் படிக்க முடியும். ஆமா ஆமா, ஒரு 5 பேர் தான் படிக்க முடியும். எத்தனாவது காண்டம் பேர். எடுத்தேன் மாதாஜி? ஒன்றாவது காண்டம் தான். மூணாவது தானே? ஒன்றாவது தான். ஒன்னாவதுல போட்டேன் இல்லையா, தமிழ்ல வருது இல்ல பார்த்தேன். 12வது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி। ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி। ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, மாதாஜி துளசி கீர்த்தனம் சந்திரசேகரன் தானே அப்படின்ற அவர் தானே மாதாஜி? ஹரே கிருஷ்ணா, நீங்க சொல்லுங்க மாதாஜி. நீங்க பாடுங்க, நான் அப்ப ஸ்டாப் பண்றேன். அதுல வரும் ஒருத்தர் பேர் வரும். அதுல நீங்க எது பாடுங்க? துளசி. அது கிருஷ்ணதாஸ் மாதாஜி. இல்ல நீங்க சொல்லுங்க. நீங்க இது துளசி இது சொல்லுங்க. துளசியா? ओम वृंदायै तुलसी देव्यायै प्रियायै केशवस्य च कृष्ण भक्ति प्रदे देवी सत्यवत्यै नमो नमः। नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः। राधा कृष्णा सेवा पावो ये अभिलाषी, राधा कृष्णा सेवा पावो ये अभिलाषी। तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः। अत्तरा पाடுவாங்க மாதாஜி। அடுத்ததே பாடுங்க. दे तुम्हारा शरणालो तारावन, பாருங்க மாதாஜி। दे तुम्हारा शरणालो तारावन जे पूर्ण हो, कृपा कोरी कवरो तारे वृंदावन वासी। ये तुम्हारे चरणा होई ओरे वांदा पूर्णा होई, कोरे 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 वृंदावन वासी। नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी, नमो नमः राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी। नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी, नमो नमः। மாதாஜி, கிருஷ்ணராஜ கவிராயர் தானே எழுதினது? இல்ல நீங்க பாடுங்கன்னு சொல்ல நானு. மாதாஜி அடுத்த 3வது பாடுங்க மாதாஜி. சஸ்பென்ஸே இல்ல, தானா பாடுறதா நீங்க. ஒருத்தர் பாடுங்க ப்ளீஸ். நயன எரிபோ சதா ஜுகல ருபராஷி। நமோ நமக तुलसी कृष्णा प्रेयसी, नमो नमः राधा कृष्ण सेवा पापो ये अभिलाषी। नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी, नमो नमः। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। அடுத்தது ये निवेदन तरु सगिरनु गदा कोरो, ये निवेदन तर सगिरनु गदा कोरो,
सेवाधिकारदे कुरु निजदासी सेवाधिकारदे कुरु निजदासी नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी राधा कृष्ण सेवा पावो ये अभिलाषी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः हरे कृष्णा दीना कृष्णदासे हरे कृष्ण हरे हरे ஒரு நிமிஷம் कृष्णदास दीना कृष्णा கிருஷ்ணதாச கோஸ்வாமி कृष्णदासन दीन कृष्ण இல்ல கிருஷ்ணதாச दीन கோஸ்வாமி कृष्णदासे होय नमोरा हो श्री राधा गोविंद प्रेमे सदा ये नबासी दीन कृष्णदासे हो ये नमोरा हो श्री राधा गोविंद प्रेमे सदा ये नबासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः तुलसी कृष्णा प्रेयसी नमो नमः यानि कानि च पापानि ब्रह्म अत्याधिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पते पते यानि कानि च पापानि ब्रह्म अत्याधिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पदे पते यानि कानि च पापानि ब्रह्म अत्याधिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पते पते